இந்த கழுதைய பக்கத்து கிராமத்துக்கு போய் வித்துட்டு வரலாம். அப்பா, நானும் உங்க கூட வரேன். சரி, என் கூட வா. அட இங்க பாரு, 2 பேரும் நடந்து போறாங்க. யாராவது இந்த கழுதை மேல ஏறி போகலாமே? மகனே, நீ கழுதை மேல ஏறிக்கோ. அப்பாவை நடக்க விட்டு பையன் எப்படி உட்கார்ந்து வரான் பாரு. சரி, நானே ஏறிக்கிறேன். அட, சின்ன பையன் நடந்து வரான். அப்பா எப்படி உட்காந்துட்டு வராரு பாரு. பாபு, நீயும் ஏறிக்கோ. பாவம், இந்த கழுதை இவ்வளோ வெயிட்டா எப்படி தாங்கும்? இங்க பாருடா, கழுதையே தூக்கிட்டு போறாங்க. அப்பா, இதுதானே நம்ம முதல்ல பண்ணினோம். நாம என்ன பண்ணினாலும் யாராவது ஏதாவது சொல்லிக்கிட்டே தான் இருப்பாங்க. யார் என்ன சொன்னாலும் நீ முன்னேறி போய்கிட்டே இரு.